வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது சாம்சங் வாஷிங் மிஷினு. ஸ்பின் ஆகிற அந்த ஸ்பின்னு மோட்டருக்கு மேலே வர ரப்பர் போயிடுச்சு. அதனால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, டம்முன்னு சவுண்டு அடிக்க ஆரம்பிச்சிடும். கஸ்டமர் இது கம்ப்ளைண்ட் சொல்லி கூப்பிட்ருந்தாங்க. இந்த வேறு ஸ்பின் மோட்டருக்கு வர மேலே வர ரப்பர் வாங்கியாச்சு. இதை மாட்டிட்டோம்னா அந்த டம்னு அடிக்கிறது போயிடும். இது எதனால டம்னு அடிக்காமனா, ரப்பர் இது மாதிரி கட்டாயி போயிடும், இல்லை ரப்பர் சைடில் ஓட்டை அப்படின்றப்ப தான் அது டம்னு அடிக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு இது மாதிரி கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா டிஎம் பண்ணுங்கள். திண்டுக்கல் சரௌண்டிங் இல்லைனாலும் நான் உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி தரேன் மேடம். தேங்க்யூ. தண்ணி போட்டு தண்ணி திறந்து விடுவானே. தண்ணி திறந்து விட்டேன். தண்ணி ட்ரெயின் ஆகுதுல. தண்ணி வருதா? இப்போ தண்ணி நின்றுச்சான்னு பாருங்க. நின்றுச்சா? இப்போ திறந்து விட்டேன். தண்ணி வருதுல்ல. போடணுமா? இது போடுங்க. போடலையா? போடல போடுது இல்லை. லைட் எரியும். போடணுமா? இல்லை அப்படியே போடுங்க. புளியெல்லாம் தேவையில்ல. ஓடிட்டுருக்கு. இந்த திறந்தோடனே நின்றுச்சு. இல்லை வீட்டு போடணும்ல, தண்ணியை போட்டு போடணும்ல. அது ஒன்றும் பிரச்சனை கரெக்டாக இருக்கும். ஓடிட்டுருக்கு. செக் பண்ண தண்ணி ஊற்றி பண்ணா